வணக்கம். இன்றைய குறளும் பொருளும் அதிகாரம் 9 விருந்தோம்பல். குறள் எண் 81. இருந்தோம்பி இல்வாழ்வதெல்லாம் விருந்தோம்பி வேளாண்மை செய்தற் பொருட்டே. சொற்பொருள் விளக்கம். இருந்து இல்லறத்தில் ஈடுபட்டு ஓம்பி அதன் நெறிகளை பேணி வாழ்வது எல்லாம் வாழும் வாழ்க்கை முழுவதும் விருந்தோம்பி வந்த விருந்தினை பேணி வேளாண்மை செய்தற் பொருட்டு உதவி செய்தற்காகவே உள்ளது. விளக்கம். காவலன் கடமை காத்தலால் போல இல்லறத்தான் கடமை விருந்தோம்பல் என்றவாறு வேளாண்மை பல வகைப்படும். அவற்றுள் இது விருந்தோம்பல் பற்றியதாகும். கருத்து. இல்லறத்தின் மூல நோக்கமே விருந்தினருக்கு உதவி வேளாண்மை செய்வதுதான். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.